मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं आत्मवदेव परानपि पश्यत आत्मवदेव परानपि पश्यत युद्धं त्यजत स्पर्धां त्यजत युद्धं त्यजत स्पर्धां त्यजत त्यजत परेष्वक्रममाक्रमणम् त्यजत परेष्वक्रममाक्रमणम् मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं जननी पृथ्वी कामदुघास्ते जननी पृथ्वी कामदुघास्ते जनको देवः सकलदयाळुः जनको देवः सकलदयाळुः दाम्यतदत्त दयद्वं जनतां दाम्यतदत्त दयद्वं जनतां श्रेयो भूयात् सकलजनानां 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 तिरिवाशरणम् மைத்ரீம் பஜத பாடியவர் குமாரி சிவஸ்ரீ ஸ்கந்தப்பிரசாத். பிரிவாசரணம். வணக்கம். பிரிவா வானொலியின் காலை நிகழ்ச்சிகளுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். முதலில் பிரிவா சுப்பிரபாதம். श्री महालक्ष्मी संतान स्वामीनाथ दयानिधे श्री चंद्रशेखर गुरो भवतु ते सुप्रभातम्। श्री महालक्ष्मी संतान स्वामीनाथ दयानिधे श्री चंद्रशेखर गुरो भवतु ते सुप्रभातम्। सुब्रह्मण्यार्य कुमार श्रुतिसार स्वरूपिणे भगवशंकराचार्य भवतु ते सुप्रभातम्। सुब्रह्मण्यार्य कुमार श्रुतिसार स्वरूपिणे भगवशंकराचार्य भवतु ते सुप्रभातम्। उत्तिष्ठ स्वाम्यधिष्ठानात् जगद्गुरु महाप्रभो कामकोटि मटेशाय भवतु ते सुप्रभातम्। उत्तिष्ठ स्वाम्यधिष्ठानात्
जगद्गुरु महाप्रभो कामकोटि मटेशाय भवतु ते सुप्रभातम्। निर्गुणाय निर्मलाय मायातीत स्वरूपिणे आत्मविदाम्बरेण्याय भवतु ते सुप्रभातम्। निर्गुणाय निर्मलाय मायातीत स्वरूपिणे आत्मविदाम्बरेण्याय भवतु ते सुप्रभातम्। साधु संग समूहाय सर्वज्ञ सर्वसाक्षिणे सत्य धर्म शरीराय भवतु ते सुप्रभातम्। साधु संग समूहाय सर्वज्ञ सर्वसाक्षिणे सत्य धर्म शरीराय भवतु ते सुप्रभातम्। वेद शास्त्र सुरक्षार्थं सन्यास तिलकान्विते शीघ्रमागच्छ भगवन् देहि मे दिव्य दर्शनम्। वेद शास्त्र सुरक्षार्थं सन्यास तिलकान्विते शीघ्रमागच्छ भगवन् देहि मे दिव्य दर्शनम्। निराहार विनिद्राय निर्मोहाय निरंजन अप्राकृत शरीराय त्रैलोक्यं मंगलं कुरु। निराहार विनिद्राय निर्मोहाय निरंजन अप्राकृत शरीराय त्रैलोक्यं मंगलं कुरु। संपूर्ण कल्याण गुण सच्चिदानंदमद् गुरो अत्यद्भुत चरित्राय त्रैलोक्यं मंगलं कुरु। संपूर्ण कल्याण गुण सच्चिदानंदमद् गुरो अत्यद्भुत चरित्राय त्रैलोक्यं मंगलं कुरु। आदि मध्यांतरहित चराचरमयान्विते अद्भुताय अशोकाय त्रैलोक्यं मंगलं कुरु। आदि मध्यांतरहित चराचरमयान्विते अद्भुताय अशोकाय त्रैलोक्यं मंगलं कुरु। यस्य निश्वसितं वेदाः शरीरं धर्ममेव च तस्य सद्गुरुवर्यस्य कीर्तिः वर्धतु वर्धतु। यस्य निश्वसितं वेदाः शरीरं धर्ममेव च तस्य सद्गुरुवर्यस्य कीर्तिः वर्धतु वर्धतु। Thank you.
हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर जय जय शंकर हर हर शंकरा हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर जय जय शंकर श्रुति स्मृति பெரியவாச்சரணம் பெரியவா கராவலம்பம் பாடியவர் ஸ்ரீமதி லதா ஸ்ரீதரன் அவர்கள். பிராத ஸ்மராமி பவதீயமுகாரவிந்தம் மந்தஸ்மிதம் ச ஜனிதாபகரம் ஜனானாம் प्रातः स्मरामि भवदीयमुकारविन्दम् मन्दस्मितं च जनितापहरं जनानां सम्पत्करीं च भवतोऽत्र कटाक्षलक्ष्मीं काञ्चीमटेश मम देहि करावलम्बम् सम्पत्करीं च भवतोऽत्र कटाक्षलक्ष्मीं काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् प्रातः स्मरामि कलिदोषहराणि यानि हृद्यानि दिव्यमधुराणि मनोहराणि प्रातः स्मरामि कलिदोषहराणि यानि हृद्यानि दिव्यमधुराणि मनोहराणि वाक्यानि तेभ्यवदनाम्बुजनिर्गतानि काञ्चीमटेश मम देहि करावलम्बम् वाक्यानि तेभ्यवदनाम्बुजनिर्गतानि काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि
கராவலம்பம் வக்ஷஸ்தலம் விமலஹேம சமானவர்ணம் பஸ்மாங்கிதம் ஜனமனோகர குங்குமாக்தம் வக்ஷஸ்தலம் விமலஹேம சமானவர்ணம் பஸ்மாங்கிதம் ஜனமனோகர குங்குமாக்தம் ப்ராதஸ்மராமி பவதோத்ர சிரம் மகாத்மன் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் ப்ராதஸ்மராமி பவதோத்ர சிரம் மகாத்மன் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் மத்தே பதுல்ய கமனம் ச நிரீக்ஷ்யதேத்ய யாத்வா வனாந்தரமனந்த கஜாஸ்சலீனாஹ மத்தே பதுல்ய கமனம் ச நிரீக்ஷ்யதேத்ய யாத்வா வனாந்தரமனந்த கஜாஸ்சலீனாஹ ப்ராதஸ்மராமி கஜராஜகதிம் தவேதம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் ப்ராதஸ்மராமி கஜராஜகதிம் தவேதம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் தக்ஷேண தண்டமவலம்ப்ய சதைதரேண ஹஸ்தேன சாரு கலஷம் ச விராஜமானம் தக்ஷேண தண்டமவலம்ப்ய சதைதரேண ஹஸ்தேன சாரு கலஷம் ச விராஜமானம் ரக்தாம்பரம் ச தவ சாரு கடிம் ஸ்மராமி காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் ரக்தாம்பரம் ச தவ சாரு கடிம் ஸ்மராமி காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் விஸ்மிருத்ய தோஷமகிலம் ச மமாபராதம் த்ராதும் ச யாத்ய பகவன் க்ருத பத்த தீக்ஷா விஸ்மிருத்ய தோஷமகிலம் ச மமாபராதம் த்ராதும் ச யாத்ய பகவன் க்ருத பத்த தீக்ஷா ப்ராதஸ்மராமி யதி புங்கவதேனு கம்பாம்
காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். ப்ராத ஸ்மராமி யதி புங்கவ தேனு கம்பாம் காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். ப்ராத ஸ்மராமி பவதீய பதாரவிந்தம் யஸ்மாத் ப்ரயாந்தி துரிதானி மகாந்தி தானி. ப்ராத ஸ்மராமி பவதீய பதாரவிந்தம் யஸ்மாத் ப்ரயாந்தி துரிதானி மகாந்தி தானி. ஆயாந்தி தானி முகுருத்ய சுமங்கலானி காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். ஆயாந்தி தானி முகுருத்ய சுமங்கலானி காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். ஸ்நானாஶ்ச பானாஶ்ச நிஷேவணாஶ்ச த்யானாஶ்ச பாபானி லயம் ப்ரயாந்தி. ஸ்நானாஶ்ச பானாஶ்ச நிஷேவணாஶ்ச த்யானாஶ்ச பாபானி லயம் ப்ரயாந்தி. ஹே தீர்த்த பாதானுசவம் பதம் தே தீர்த்தம் ச தீர்த்தீகரணம் பஜாமி. ஹே தீர்த்த பாதானுசவம் பதம் தே தீர்த்தம் ச தீர்த்தீகரணம் பஜாமி. காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். Shambho, Shiva Shambho, Hara Hara Shambho,
பெரியவா சரணம். நீங்கள் கேட்க இருப்பது பெரியவா குரல். மகா பெரியவா உபன்யாசங்களில் இருந்து சில பகுதிகள். நம பார்வதி பதயே கோவிந்தநாம சங்கீர்த்தனம். ஒவ்வொரு காரியம் ஒவ்வொரு குருத்தில ஒப்படைக்கப்பட்டிருக்கு. வேதத்தை ரசிக்க வேண்டிய ஒரு காரியம், அநேக காரியங்கள்ல இது ஒரு காரியம். அந்த வேதத்தை ரட்சிக்கிற காரியத்தை ஒரு சமூகம் பொருட்படுத்துன்றது. அந்த வேதங்கிறது உலகத்துக்கு ஒரு தீவுட்டி போல, வெளிச்சத்தை போல. இந்த வெளிச்சம் நேரம்தான் பாய் காரியங்கள்லாம் சரியா நடக்கும். ஒரு வெளிச்சம் நேரில்லாதவனா இருட்டா இருந்தானா, இருட்டில் ஒரு காரியமும் சரியா நடக்காது. அதுமாதிரி எல்லா காரியங்களுக்கும் வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியது ஒரு வழக்கு ரட்சிக்கிறது. அந்த வழக்கு ரட்சிக்கிற காரியம் ஒரு சமூகத்து நடத்துல கொடுத்துருக்கா. அந்த சமூகத்தை சேர்ந்தா அந்த காரியத்தை சரியா செய்யலைன்னா அப்புறம் அவளுக்கு பாக்கி எல்லா காரியமும் குழம்பலாம் போயிடும், குழப்பமா போயிடும். அதனாலதான் இப்ப வந்திருக்கிற குறையெல்லாம் நம்முடைய நாட்டுக்கு வந்திருக்கிற குறை, மதத்துக்கு வந்திருக்கிற குறை, இந்த எல்லா இன்னும் எந்த குறைகளோட எல்லா குறைகளும் இந்த வேதத்தை ரட்சிக்க வேண்டிய சமூகம் அந்த வேதத்தை ரட்சிக்காம கைவிட்டதுல இருந்தா அநேக குறைபாடுகள் வந்திருக்குன்னு தோன்றது. அது அந்த அதுதான் குறைபாட்டு காரணமோ வேற காரணம் இல்லையோ, எப்படி இருந்தாலும் இந்த அதுக்காக ஏற்பட்ட ஒரு சமூகம் அந்த காரியத்தை விட்டுட்டோம்னா அந்த சமூகம் தனியா இருக்க வேண்டிய அவசியமே இல்லாமல் போயிடும். அதனால அது ஒரு சமூகம் இருக்கிறதுன்னா அந்த காரியத்தை செய்தா தான் அந்த சமூகம் இருக்க முடியும். சமூகம் இருக்கிறோங்கிறதுக்காக காரியம் செய்யணும்னு அவசியம் இல்லை. அந்த காரியத்தினால ஒரு உலகத்துக்கு நன்மை இருக்கிறதுனால அந்த காரியம் இருக்கணும். அதை செய்யறதுக்கு ஒரு தனி சமூகம் இருந்தானா அந்த காரியம் என்ன நடக்கும். அந்த மாதிரி ஒரு பெரிய கடமை நமக்கு இந்த வேதத்தை அணையாம ரட்சிக்க வேண்டியது என்னுடைய பெரிய கடமை. அந்த கடமையை நாம் எல்லாம் செய்யணும். செய்வதற்கு அந்த கடமையே நாம் செய்துட்டு இருந்தா குடும்பத்தினுடைய சந்தோஷம் எப்படி நடக்குங்கிற ஒரு பயத்தினாலதான் அநேகம் பேர் நம்முடைய கடமைன்னு தெரிஞ்சாலும் கூட அந்த காரியத்துல சரியா செய்ய முடியாம மனசும் கஷ்டப்பட்டு வந்து செய்யவும் முடியாம கொஞ்சம் அது ஒரு குழப்பமான ஒரு நிலைமையில இருந்துட்டு இருக்கா. அதனால மனசுல கொஞ்சம் சந்தோஷம் இருக்கு. இவ்வளவு 1000 ஒருவராவது கொஞ்சம் தன்னுடைய ஆயுசு முழுக்க வேதத்தையும் அத்தியனம் பண்ணி இந்த கர்மானுஷ்டானங்களையும் 12 சில பேர் இருக்கால அதுலேருந்து மனசில் எல்லாருக்கும் பொதுவாக ஒரு சந்தோஷம் இருக்கு. அப்பேற்பட்டவால நாம் வந்து குணமும் அதோட படிப்போட குணமும் சேர்ந்துருந்தோன்னா அவளை நாம் போய் ஆதரிக்கணும், அவளுடைய அனுகிரகத்தை பெற்றுக்கணும் அப்படிங்கிற ஆசையும் உலகத்தில் சில பேருக்கு இருந்துட்டு இருக்கு. நாம் தான் படிக்காமல் போயிட்டோம். நம்முடைய கடமை, நம்முடைய பெரியவர்கள்லாம் நம்முடைய ஒவ்வொரு குடும்பத்திலேயே அநேகமாக 2-3 தலைமுறைக்கு முந்தைய விசாரித்து பார்த்தோம்னா எல்லாரும் வேதாத்தியனம் பண்ணுவாங்க தான். என்றைக்கும் முதற்கொண்டு ஏதாவது தியானம் பண்ணிட்டு இருந்தாலும்னா அது எல்லாம் சொல்ல முடியாது. அது 1000 எந்த ரிஷிகளுடைய காலம் முதற்கொண்டோ ஒவ்வொரு குடும்பத்துலேயும் அவளுடைய முக்கியமான காரியம் 7-8 ஆகிட்டு தானே ஒரு 20-25 வரைக்கும் வேதங்களும் சாஸ்திரங்களையும் படிக்கிறது தான் நம்மளுடைய கடமை. அதுக்கப்புறம் தான் நம்ம ஜீவனத்தை பற்றி ஆலோசிக்கணும் அப்படிங்கிற முறையில் இருந்தது. அது இல்லாமல் இப்போ இதையே படிச்சுட்டு இருந்தோம்னா அப்புறம் ஜீவனத்துக்கு என்ன பண்ணுறதுங்கிற ஒரு பயம் முதல்ல வந்ததுனால இப்போ முதலே படித்து இந்த ஒரு படிப்பை விட்டுட்டு வேறு ஜீவனத்துக்கு அனுகூலமான ஒரு காரியங்களை 5-6 ஆரம்பிச்சிடுவோன்னு இப்போ ஆரம்பிச்சிட்டோம். அதனால நமக்கு ஒரு தனி சமூகம் இருந்தாலும் அதனுடைய காரியம் என்னவோ தனிசமூகத்துக்கு தனி சமூகம் இருக்க வேண்டிய அவசியம் உள்ளது. ஒரு காரியம் இருந்தால் தான் தனி சமூகம் இருக்கணும், இல்லாமல் ஒரு தனி சமூகம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த தனி சமூகம் இருக்க வேண்டிய அவசியத்தினுடைய காரணமான ஒரு காரியத்தை நம்ம விட்டுவிட்டு இதர காரியங்களை இப்போ நடத்திட்டு இருக்கோம். ஆனாலும் நான் கேள்வி சொன்ன மாதிரி சில பேராவது இவ்வளவு 1000 செஞ்சுட்டு இருந்தாலும் அது மனசுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு. ஆனா இப்ப இருக்கிறதுனால பார்த்தோம்னா நமக்கு அடுத்த தலைமுறையோ அதுக்கு அடுத்த தலைமுறையிலையோ இந்த எத்தனை தலைமுறைன்னு சொல்ல முடியாது, அவ்வளவு நாளா வந்துட்டு இருக்க முடியாத ஒரு வேதத்தை வேத மந்திரங்களையோ அந்த மந்திரங்கள்லாம் நாம் செய்ய வேண்டிய கர்மானுஷ்டானங்களையோ பண்றதுக்கு மனுஷாலா விடுவானா மாட்டாளாங்கிற ஒரு நிலைமை நம்ம காலத்துல வந்திருக்கு. அவங்க பிற்காலத்துல இருக்கிறவளை பத்தி அவளை பார்த்ததும் இல்லையா கேட்டதும் இல்லையா அவளுக்கு இதை பத்தி ஆலோசிக்கிறது கிடம் இல்லை. நம்முடைய முற்காலத்தில் எல்லாரும் இதே மாதிரி காரியங்கள் தானா எல்லாருக்கும் வேதாத்தியானம் பண்ணிட்டு இருக்கா, அவளை பற்றியும் கவலை இல்லை. நம்ம நடுக்காலத்தில் இருக்கிறதுனால
அதனால நம்மளுக்கு பொறுப்பு ஜாஸ்தியா இருக்கு. நம்ம நாள்ல இது கத்திரிச்சு நம்முடைய நாள்ல இது கத்திரிக்கப்பட்டு போகக்கூடாது. இந்த வந்த ஒரு தொடர்பு நம்ம நாள்ல நாம் கத்திரிச்சு கொடுக்க கூடாது அப்படிங்கிற பொறுப்பு நமக்கு இருக்கு. அதனால ஆனா ஒரு எண்ணம், வைதிகாலத்து குழந்தைகள்லாம் அதை படிக்கணும், அவளே அதை விட்டுட்டு இங்கிலீஷ் வாசிக்க வச்சுட்டாள அப்படின்னு நான் நினைச்சோம்னா, வைதிகாலன்னு கிடையாது தனியா, ஒவ்வொரு இடத்துலயும் நாலு செலவாள ரெண்டு செலவரைக்கும் வந்து போய் பார்த்தோம்னா எல்லா இடத்துலயும் எல்லாரும் வேதத்துக்காக தான் ஏற்பட்டவா. வேதத்துக்காக ஒரு ஜாதி ஏற்பட்டதுன்னா அதுல வைதிகால அப்புறம் அதுல பிரிப்பானே, அதுக்காக ஏற்பட்டவாள். ஏன்னா எல்லாருக்கும் ஒரு பொறுப்பு என்ன, ஒரு எத்தனை குழந்தைகள் நம் நம்ம வம்சத்துல பிறக்கிறதோ எல்லா வம்சங்களுக்கும் குழந்தைகளுக்கும் இது நம்ம எதுக்காக நாம் ஏற்பட்டிருக்கோமோ உலகத்துக்கு ஒரு ஒரு வெளிச்சம் ஒரு பிரகாசம் வேதத்தினால் ஏற்படுறது, அது மங்காமல் தூண்டிண்டு இருக்க வேண்டியது அதுக்காக ஏற்பட்ட சமூகம் தான். அந்த சமூகத்தில் பிறந்த குழந்தைகளுக்கெல்லாம் அது குழந்தை பருவத்தில் ஆரம்பித்தால் தான் சரியாக வரும். ஏன்னா குழந்தைகளுக்கு அஞ்சு ஆறு வயசுல இருந்து நாம் வந்து நல்ல யோகம் வர வரைக்கும் அவளுக்கு முக்கியமான வித்தியை வேத வித்தியும் அதனுடைய அது அர்த்தத்தையும் தெரிஞ்சு கொள்ளணும். அந்த மாதிரி ஒரு காரியத்தை நம்ம செய்து வைக்க வேணும். அந்த மாதிரி வேதத்தையும் அர்த்தத்தையும் அவள் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்ட்டா அப்புறம் அவளுக்கு இத்தனை வித்தியைகளோ ஜீவனத்துக்கோ சௌகரியம் கிடைக்குமான்னு கேட்டால் அது ஒன்றும் கிடைக்காம இருக்காது. இப்போ இத்தனை ஒரு 4000 3000 வருஷமாக கிடைச்ச ஜீவனம் இப்போ கிடைக்க போயிடுங்கிற வீண் பயமே தவிர நமக்கு முதல்ல இதை சொல்லி வச்சுட்டு அதுக்கப்புறம் நாம் பாக்கி இருக்க முடியாத காரியத்தை செய்வோங்கிற எண்ணம் இருந்துட்டு தானே நமக்கு அப்புறம் தானாக கிடச்சி போயிடும். இப்போ இங்கிலீஷ் படிக்காமே இருக்கிறவா எத்தனையோ வியாபாரம் பண்ணலையா, எத்தனையோ ஒன்றும் படிக்காமல் இருக்கிறவா 10, 15, 20, 18 வயசு 20 அப்புறம் இன்னும் ஒரு கடை வைக்கிறான், இன்னொரு ஒரு கண்ட்ராக்டர்ட்ட போகிறான், இன்னும் ரெண்டையோ கணக்கு எழுதுறான், ஏதாவது ஒரு பண்ணிட்டு அவன் ஜீவனத்தை அவன் சம்பாதிச்சுட்டுறான். அதனால் முதல் செய்ய வேண்டிய இந்த கடமை, அப்புறம் அதை பற்றி யோசிப்போம். அப்புறம் எண்ணம் தான் இது வரைக்கும் பெரியவாளுக்கு இருந்தது, அது உணர்ந்து வச்சு இப்போ பிடிச்சி 5வது வயசு கொண்டு நாம் என்ன பண்ணுறது, அவனுக்கு இனிமேல் சம்பாதிக்க முடியாத வித்தியை தான் நாம் சொல்லிக் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி நின்று நம்முடைய ஒரு பொறுப்பு, இந்த சமூகத்துக்கு என்ன பொறுப்போ அந்த பொறுப்பை அப்படியோடு விட்டுட்டோம். அந்த பொறுப்பை விட்டதுடைய பலம் எல்லாரும் வெறுப்பு ஒரு முடியாகிட்டது. ஒரு காரியம் இருந்தால் தான் நம்ம சமூகத்தினுடைய அவசியம் இருக்கும். அதனால் ஏதாவது ஒரு கொஷம் இருக்கான் ஒரு ஊரில், இந்த ஊரில் கொஷம் என்றா இருக்கான், கொஷம்லாம் அடித்து விரட்டு இந்த ஊர் விட்டுன்னு சொல்லுவோம், அடுத்தாவது ஒரு பாலம் ஓடும்னா என்ன பண்ணுவோம், அதனால் இந்த ஊரில் கொஷம் இல்லாமனாலும் இந்த ஊர் கொஷம் அடிச்சுட்டு அடுத்த ஊரில் வேணுமா. அந்த மாதிரி இன்னொரு ஒரு எந்த காரியம் எந்த சமூகம் இருந்தாலும் அதுக்கு ஒரு காரியம் இருந்தாலும் அந்த காரியம் நமக்கு அவசியம் வேணுமானா இருப்போம். அந்த மாதிரி ஏதானும் ஒரு ஒரு நாலு கிழமை சொல்லணும், இதே இல்லாமனா ஒரு ஏதானு கஷ்ட நஷ்டம் வந்துட்டு அப்போது ஒரு ஜபங்களை பண்ணணும் அப்படின்னு ஏதானு ஒரு அனுகிரகம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு யோகிதை இருக்கிற ஒரு சமூகம் இருந்தானா, அப்போது இது எந்தக்கான இந்த சாதி இருக்குது இந்த ஊரை விட்டு வரட்டுன்னு சொல்ல மாட்டான். உபத்தம் ஒன்று இருந்தானா அந்த காரியம் இருந்தானா அவன் போச்சல மாட்டான். அந்த மாதிரி காரியம் இதனால ஒரு ஊர்லேயும் இது என்னத்துக்கு ஒன்று, இது ஒரு சமூகம் தனியாக என்னத்துக்கு ஒன்று இருக்குது என்னத்துக்கு ஒன்று இருக்குதுன்னு தோண முடியாத காரியம் இது. இதே ஒரு 1000 வருஷத்துக்கு வந்து எந்த ஊரில் பிராமணர் இருக்கா அவளை அழைச்சிருந்தா வீட்டில் அவளுக்கு வீடு கட்டி கொடு, அவளுக்கு நிலம் வாங்கி கொடு அப்படின்னு சொல்லுவோம். அவள் வேறு காரியம் இல்லாமல் தபஸும் வசம் பண்ணிட்டு அவள் ஞானத்தையும் பரப்பிட்டு கேட்டவாளுக்கு நல்ல விஷயங்களையும் சொல்லிட்டு தானும் தபஸ் பண்ணிட்டு இதரால மாதிரி கண்டபடி ஆகாரம் பண்ணுறதுக்காகவும் சம்பாதிக்கிறதுக்காக மாத்திரம் நாம் இருக்கோங்கிற எண்ணம் இல்லாமல் நம்முடைய கடமையும் பணம் கிடைக்கட்டும் கிடைக்காத போட்டோம், நாம் இந்த காரியம் செய்யணும். அப்புறம் சுவாமி அவன் கொடுத்தா கொடுக்குறான்னு கொடுக்காம போனார், அவள் கொடுக்காம போனால் போகிறார், அது நம்ம கவலை இல்லை அப்படிங்கிற எண்ணத்தோட அவள் பரிபாலனை பண்ணுறதுனால அவள் ஒரு நாளும் குறவில்லாமல் ஊருக்கும் க்ஷேமமாக இருந்தது அவளுக்கும் க்ஷேமமாக இருந்தது. அதனால் தன்னுடைய சமூகத்தினுடைய சொந்த க்ஷேமத்தையும் நாம் கவனிக்க வேண்டாம். லோகத்துக்கு க்ஷேமமான காரியம் இதுன்னு நமக்கு வேதத்தில் நமக்கு சொல்லியிருக்கிறதுனால அந்த வேதத்தில் சொன்ன பிரகாரம் நாம் நடந்துருந்தோம்னா லோகமும் க்ஷேமமாக இருக்கும், தானாக நாம் க்ஷேமத்தை அடைஞ்சு போயிடுவோம். இல்லை அந்த மாதிரி காரியத்தை குழந்தைகளுக்கு முதல்ல நமக்கு ஏற்பட்ட ஒரு வேதத்தையும் அதனுடைய அர்த்தத்தையும் சொல்லி வச்சிட வேண்டியது, அதுக்கப்புறம் ஆலோசிக்க வேண்டியது என்ன பண்ணுறதுன்னு அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனோபாவம் எல்லாருக்கும் நாம் இருந்துட்டோம்னா அதுதான் நம்முடைய அப்போ தான் நம்ம சமூகம் தனியாக இருக்கோங்கிறதுக்கு ஒரு பிரயோஜனம் உண்டு. இல்லாமல் நம்ம சமூகம் வந்து வெறுமே இது உபதிரவமாக இருக்கின்ற சமூகம்னு தான் எங்கே பார்த்தாலும் கஷ்டங்களும் இருப்போம், நமக்கும் கஷ்டம் புறத்தையாருக்கும் கஷ்டம், நாமும் கஷ்டப்பட்டு புறத்தையாரும் கஷ்டப்பட்டு ஒரு சமூகம் எனத்துக்காக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலம் வந்துட்டுருது. இதே நம்முடைய அந்த சமூகத்தினுடைய காரியம் என்ன, அந்த காரியத்தை நம்ம பண்ணிட்டோம்னா நமக்கும் கஷ்டம் இல்லை பொறுத்தையாரும் கஷ்டம் இல்லை அவளுக்கும் ஆனந்தமாக இருப்போம். எல்லா சமூகத்துக்காரிலும் இந்த சமூகத்துக்காக தான் எல்லாரும் சத்திரம் போட்டால் ஒவ்வொருத்தரும் ஒரு 10 ஜாதி இருந்தானா 10 ஜாதிக்காரனும் தன்னுடைய ஜாதிக்காரக சத்தம் போட்டுக்கலாம். ஒரு ஊர்லேயும் எல்லாரும் பிராமணர்களுக்காக தான் சத்தம் போட்டுருந்தா, அதனால அவள் சமூகத்துக்காக இங்கே சாப்பிட்டு அதன் பிரசாதம் கொடுத்தா வாங்கிட்டு போகிறோம் அப்படின்னுட்டு அவள் வழியில் இருந்துட்டு வாங்கிட்டு போயிட்டு இருந்தா அதுக்காக. இப்போ அவன் சத்திரம் கட்டினா கூட நாம் போகிறதுக்குள்ளே நாம் ஹாஸ்டல்லாம் போய் வசிக்கிறோம் அங்கே தான் சாப்பிடுவோம்ட்டா
அது சத்ரகுணா போகுது. அதனால சரி, இனிமே அவ சமூகத்துக்கு பையனுக்கு வாசிக்கிறதுக்கு அந்த பையனுக்கு ஹாஸ்டலுக்கு உபயோகப்படுத்தி விடுது அப்படிங்கிற ஒரு முறையில இப்ப கொண்டு வந்துட்டா. அதனால அவ பண்றதுக்கோ இந்த சமூகம் சமமா இருக்கிறதுக்கோ நம்ம செய்யறது இப்போ அவனுக்கு போட்டியாக செய்யறதுக்காக ஒன்றும் செய்யல. லோகத்துக்கு முழுக்க க்ஷேமம் வேதத்தை ரட்சிக்கிறதும் வேதோக்கம் அனுஷ்டானம் பண்றதும். வேதத்தை ரட்சிக்கணும், அதை செய்யக்கு முடியாத ஒரு தபஸை நாம் செய்யணும் அப்படிங்கிறது நமக்கு செய்ய அது தெரிஞ்சுக்காதனா அப்படியே அதனுடைய தபஸ் என்ன சொல்லிருக்குங்கிற விஷயமே மறந்து போயிடும் உலகத்துல. அதனால அதை முதல்ல அத்தியனம் பண்ணணும், அதை தெரிஞ்சுக்கணும். அதுதான் முதல் காரியம் பிராமண குழந்தைகளுக்கு. அந்த மாதிரி ஒரு முதல் காரியம் அதுக்கப்புறம் ஆலோசிக்கிறது. வயசானதுக்கு அப்புறம் இப்படி பண்ணிட்டோம், இனிமே ஜீவனத்துக்கு என்ன பண்றதுன்னு பின்னால யோசிக்கிறது. சுவாமி ஜீவனத்துக்கு கொடுத்தா கொடுக்கட்டும், கொடுக்காதனா இந்த சமூகம் வேண்டாம்னு சுவாமிக்கிறதுனால அப்புறம் நாம எதுக்கு அதை ரசிக்கணும். அது வண்டியில் அதை பத்தி யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி ஒன்றும் லோகத்துக்கெல்லாம் க்ஷேமமா இருக்கிறத சுவாமி வேண்டாம்னு சொல்லவே மாட்டார். அதனால அவர் பார்த்துக்குவார் அந்த காரியத்தை. அதனால நம்முடைய ஒரு கடமை வேதத்தை ரசிக்கிறது. வேதத்தை ரசிக்கிறதுன்னா சாஸ்திரெல்லாம் வந்து சாஸ்திர பையன்லாம் அத்தியனம்லாம் பண்ணணும் அப்படின்னு அவளுக்கு ரூல் போட முடியும். நம்ம நம்மகிட்ட தான் நாமும் சாஸ்திர பையன் தான், அவளும் சாஸ்திர பையன் தான். அதனால சாஸ்திர பையனும் போட முடியாது. அதனால நம்ம இதில் பிறந்தோம் அது எல்லாருமே. இப்போ அதே உதாரணங்கள்ல பிரத்யட்ச உதாரணம்னா சொல்கிறேன். இப்போ பெரிய கம்யூனிஸ்டாக போய் பிரதம மந்திரியாக வந்திருக்கான் நம்பூரி பாடுங்கிறவன். அவன் ஜாதியில் நம்பூரி பாட்டில் ஆறாவது ஏழாவது வயசு வந்து உடனே பூனை போட்டுருவான். ஏழாவது வயசில் பூனை போட்ட உடனே வந்து மாந்தோல் தான் மேலே விடுதி, ஒரு கோவணத்தையும் மாந்தோல் தான் கொடுப்பான். இப்பவும் இப்படி தான் நடக்கிறது. அந்த மாந்தோல் தான் படுத்துக்கணும் ராத்திரி முதலாகும். ஏழாவது வயசு கூட பன்னெண்டாவது பதிமூணு வயசு கூட அத்தியனம் பூர்த்தி ஆகிடும். அதுக்கப்புறம் அவனுக்கு சமாவர்த்தனம் பண்ணி அவன் இங்கிலீஷோ இங்கிலீஷோ வாக்கி வாசிக்கப்போ வாசிக்கலாம்னு சாஸ்திரமோ ஜோசியமோ சங்கீதமோ வீணையோ அது பாட்டுக்கும் அவனை விட்டுருவான். ஏழு வகுப்பு பன்னெண்டு வரைக்கும் பண்ணி விடுறது. இப்போ என்ன பாக்கி குழந்தைகளை என்ன சாதிச்சு விடுறது, ஒன்றும் சாதிக்கிறது இல்லை. ஏழாவது வயசில் இதை போட்டுட்டு உபநயனத்தை பண்ணிவிட்டு பன்னெண்டாவது வயசு வரைக்கும் நம்ம வேதாத்தியனத்தையும் பண்ணி விடுறது சொல்கிறது. அதுலேருந்து அவரம் அவரம் சப்தம் அதையும் சொல்லி வச்சு விடுறதுன்னா இந்த அஞ்சு வயசில் அநேகம் ஆகிடும் அந்த பாண்டியத்தில். அதுக்கப்புறம் நம்ம எதை வேணால் படிக்க சொல்லலாம், எத்தனை டெக்னிக்கல் கோர்ஸ் வேணாலும் போகலாம். இல்லை ஒரு பெரிய பிரீமியராக கூட வந்துட்டாவோ நேரத்தை தலைகளை நம்முடைய கொள்கைக்கே மறுநாள் கொள்கையாக வேணாலும் வந்துட்டோம். அப்படி வேணாலும் போ அதுக்கு அதுக்கும் இது ஒன்றும் அடைஞ்சிடலை. நேரம் விபரீதமாக போகிறது கூட அடைஞ்சிடலை, நாஸ்திகனாக போகிறது கூட அடைஞ்சிடலை. அது என்ன பண்ணிட்டோன்னா அதனால் இந்த ஒரு காரியத்துக்கும் அடைஞ்சிடலை. அவனுடைய கடமைகள் அவன் செஞ்சுட்டு இருந்தாலும் ஒரு குறையில்லாத நடக்கும். அதனால் முதல்ல வேதத்தை சம்ரட்சிக்கிறதுன்னா இப்போ வேதபாஷ்ய சபைன்னு ஆரம்பித்து இப்போ நாலு நாளாக சபை நடக்கிறது. பெரியவர்கள்லாம் தேசத்துக்குள்ளே ஆறு நல்லா வேதங்களையும் தெரிஞ்சுண்டு சாஸ்திரங்களையும் தெரிஞ்சுண்டு அந்த வேதத்துடைய அர்த்தத்தை மனசுக்கு வாங்கிக்கிறது யோகியதை இருக்கிறாலும் அவள் எல்லாம் பொறிச்சு அப்படி ஒரு 20 நமக்கு கிடச்சிருக்காது தெய்வ அனுகூலமாக. இன்னொரு 10 வருஷமாக யோகோட கடை வாழலையும் சந்தேகமாக தான் இருந்தது எனக்கு. அதனால் இருக்கிற வேலையாவது கொஞ்சம் மேலே மேலே படிக்க சொல்லி அதனால் அது அந்த பரீட்சையை வந்து 10 பரீட்சையாக வச்சு 5 வருஷத்தில் அது பூர்த்தியாக முடியாக பண்ணி வருஷத்துக்கு 2 பரீட்சையாக வச்சு அவள் அந்த ஒவ்வொரு வேதத்தையும் சிறு சில அத்தியாயங்களாக பிரித்து அது பாகங்களாக பிரித்து இந்த ஒரு முதல் 6 மாதத்தில் ஒரு பாகத்தில் பரீட்சை கொடுக்கணும், அடுத்த 6 மாதத்தில் எப்படி கொடுக்கணும் அப்படி ஒரு 5 வருஷத்துக்குள்ளே 10 பரீட்சைகளுக்குள்ளே அவள் வேதம் முழுக்க அவள் ஒரு தரம் அந்த அர்த்தத்தை மனசுக்கு வாங்கிட்டு அதை வந்து பரீட்சை கொடுத்துட்டு போக முடியாது அப்படின்னா. அப்புறம் அப்பேற்பட்ட வாழ்க்கத்தில் நமக்கு வேதத்துக்கு அர்த்தம் தெரிஞ்சுக்கணும்னு இருக்கான ஆசை இருந்ததுன்னா அவள்கிட்ட போய் இன்னருக்கா 10-20 பேர் பரீட்சை கொடுத்தவாள் இருக்கா, அவள்கிட்ட கொண்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு மனுஷால் நாம் தயார் பண்ணி கொடுக்குறதாக ஆகும். அது ஒரு பெரிய காரியம். அதனால் இருக்கிற இப்போ வேதத்துக்கு அர்த்தம் தெரிஞ்சுக்கணும்னா வேதத்தையும் அத்தியனம் பண்ணணும். அதுக்கு அர்த்தம் தெரிஞ்சு சம்ஸ்கிருதத்துடைய பாஷ ஞானமும் நமக்கு நல்லா வரணும், கொஞ்சம் சாஸ்திர பரிச்சயமும் வேணும். இது 3 இருந்தால் தான் இவ்வளவும் படிக்கிறதுக்கு இதுக்கு ஒரு 6 வருஷம். இப்போ வெறும் உபயோகத்து படிக்க ஒரு பிஏ வரைக்கும் வாசிக்கிறோம், கடைசியில் ஒரு இப்போ ஒரு லெட்டர் வந்தால் கூட படிக்க தெரியுதே பையனுக்கு. அதுக்கு வருஷம் எத்தனைடானா 15 வருஷம் ஆகுது, 16 வருஷம் ஆகுது இவன் படிக்கிறது. 15-16 வருஷம் ஆகுது, ஒரு வித்தியம் இல்லைன்னு வீணாக போய் அங்கே விடுறதை கேட்கலாம். இதே மாதிரி இன்னொரு 10 வருஷம் 12 வருஷம் ஆசிட்டா வேதம் சாஸ்திரம் ரெண்டும் தெரிஞ்சுட்டுறா அப்போ ஏற்பட்ட இதிலேயே பிரயாசப்பட்டு அப்படி 10-12 வருஷம் ஆசிக்க வேண்டியது அப்போ ஏற்பட்டதாக கிடைக்க வேண்டியிருக்குதுக்கு. அதுக்கு கிடச்சிருக்கா இப்போ 20-30 பேர் கிடச்சிருக்கா, அது ஒரு சந்தோஷம். அதனால் அவளை வச்சுருந்து திறமதல் போட்டு ஒரு விருத்தி பண்ணுற மாதிரி செய்யணும். அதனால் இப்போ அவளோட நிறுத்தப்படாது. நாம் எல்லாருமே நம்ம குழந்தைகள் எல்லாருக்குமே நியாயமாக வந்து நம்ம இந்த வேதத்தையும் சாஸ்திரத்தையும் அந்த சாஸ்திரத்தை கொண்டு வேதத்தினுடைய அர்த்தம் தெரிஞ்சுக்கொண்டியான ஒரு முறையையும் நாம் செய்து வைக்க வேண்டியது நம் முக்கியமான கடமை. உபநயனம் பண்ணுறோம், 200-300-400-500 அதெல்லாம் செலவழிக்கிறோம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு சந்தியாவதனம் பண்ணி கொடுக்குறதுக்கு கூட தயார் பண்ணி கொடுக்குறதில்ல, அதுக்கு ஒரு 50 ரூபா கொடுத்தா 2 மாதத்தில் வாக்கியாசி கொடுத்து விடுவேன். அது அம்மை போட்டுனதுக்கப்புறம் ஜலம் விட்டதுக்கப்புறம் தான் கொஞ்சம் இது நமக்கு வேலை இருக்குங்கிற மாதிரி
அப்பதான் ஜாக்கிரதையை கவனிச்சு கொடுக்குற மாதிரி உபநயனம் பண்றதுக்கு வந்து என்ன பிரயோஜனம் இல்லை. உபநயனம் ஆனதுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு மாசம் பையனுக்கு சந்தியாவதனத்துக்கு மந்திரத்தை ஸ்வரத்தோட சொல்லி வைக்க வேண்டியது முதல் கிடமை. அப்புறம் உபநயனமும் ஏழாவது வயசுலயே பண்ணிடணும். ஏழாவது வயசுலயே பண்ணிட்டோம்னா ஒரு 12-13 வயசு வரைக்கும் அவளுக்கு வேதாத்தியானத்தை பண்ணி வச்சிடலாம். அனைவா அப்பவும் இந்த அமராசப்தம் இதெல்லாம் சொல்லி வச்சிடலாம். இப்போ இருக்கிற நிலைமையை பார்த்தோம்னா எல்லாரும் ஏதாவது இங்கிலீஷ் படிப்பு அதுக்கப்புறமே வேற இதர பாஷ படிப்பு நம்ம சொல்லிக் கொடுக்க முடியாது பண்ணலாம். அதான் முக்கியமான கல்பம். அப்படி இல்லாமல் இருந்ததுன்னா அடுத்தபடியாக நிச்சயம் ஒரு டியூட்டர் ஒரு இதுக்கு வைக்கிற மாதிரி இந்த வேதத்துக்கு ஒரு டியூட்டர் வச்சு ஒரு 4 பையன்கள் 10 பையன்களை சேர்த்து வச்சு ஒரு சாயந்தரம் 1 மணி சனிக்கிழமை ஞாயிற்று மணிக்கு 2 மணி அவகாசம். அப்புறம் பாக்கி வெக்கேஷன் டைத்தில் ஏதாவது ஒரு 10 நாள் அவனுக்கு லீவாக விட்டுவிட்டு பாக்கி வெக்கேஷன் டைத்தில் முழுக்க அந்த நேரம் முழுக்க 5 மணி 6 மணி அவளை வேதாத்தியானம் பண்ண முடியாது செஞ்சுட்டே இருந்தோம்னா உபநயனம் ஆகி 8 வயசில் ஆரம்பித்தோன்னா இந்த காரியத்துக்கு அவனுக்கு வரும் 10-20 வயசு வரைக்கும் இதை அனுசரித்து தனியாக ஒரு டியூஷன் இதோடய சேர்த்து 4-5 பையன்களை சேர்த்து ஒரு டியூட்டர் வைக்கிறது அவளை கொண்டு இவனுக்கு வேதாத்தியானம் சொல்லி வைக்கிறது அப்படின்னு கூடவே சொல்லிட்டு வந்துட்டோன்னா அதுக்கப்புறம் அவனுக்கு எல்லாம் தெரிஞ்சு போயிடும். இப்போ எத்தனையோ சிலபஸ் எங்கெங்கே இருந்து வருது அதெல்லாம் நான் நோட்டு பண்ணிடுறோம். பையன் வயசுக்கு அதை படிக்கணும் இது படிக்கணும் அதை படிக்கணும் சப்ஜெக்ட் வரையும் அவன் பாட்டுக்கு போடுறான் அது போகிறோம் நம்ம நோட்டு பண்ணி கஷ்டப்பட்டு எப்படியோ அதை பாஸ் பண்ணிவிடுறோம். அந்த மாதிரி இது நமக்கு ஏற்பட்டது இது இதெல்லாம் புதுசு அப்போ போட வேண்டியது கிரகிச்சிக்க வேண்டியதுதான் இல்லைங்கிறதுக்கு இல்லை. ஏற்பட்டது விட்டுவிட்டு அது போய் கிரகிச்சுட்டோன்னா கீழே கால் பாயறதுக்கு ஒன்று அடங்கலாம் போயிடும். அதுக்கப்புறம் இதை நம்ம ஸ்திரப்படுத்திட்டு மேலே எவ்வளோ வந்தாலும் அவ்வளோவையும் நம்ம தெரிஞ்சுக்கொள்ள முடியாது இருக்கணும். இப்போ நம்ம சொந்த புஸ்தகங்களும் சொந்த சாஸ்திரங்களும் நம்ம புதுசாக இருக்கிறவங்க ஆர்வம் வந்துச்சுன்னா பெரிய அபூர்வமாக ரிசர்ச் பண்ணுற மாதிரி தோன்றது. அதனால் பாக்கி விஷயங்கள்லாம் சுலபமாக தெரிகிறது நம்ம சொந்த சமாதாரம் ஒன்றும் தெரியாமல் இருக்குது. அதனால் அது இல்லாமல் எல்லா குழந்தைகளுக்கும் இந்த மாதிரி இப்போ படிக்காமல் 12 வயசு வரைக்கும் முழுக்கவே இதை கற்றுக் கொடுத்துட்டு அதுக்காக ஒரு 5 வருஷம் அதுக்கப்புறம் பாக்கி விஷயங்களை கற்றுக் கொடுத்தோன்னா ரொம்ப சீக்கிரத்தில் அவளுக்கு வந்துடும். அப்படி இல்லைன்னாலும் முதல்லையே குழந்தைகளை வேலை சேர்த்தோம்னா நிச்சயம் 1 மணி இது இந்த 1-2 மணி இந்த வேதத்தையும் சாஸ்திரத்தையும் செய்யணும் படிக்க முடியாது செய்யணும். அதோட கூட இன்னும் சக்தி இல்லாத ஏழை குழந்தைகளையும் நமக்கு சக்தி இருக்கிறவா தன்னுடைய குழந்தைகளையும் சேர்த்துட்டு சக்தி இல்லாத ஏழை குழந்தைகளையும் சேர்த்துட்டு அவளுக்கும் படிப்புக்க வேண்டிய லௌகிக படிப்புக்க வேண்டிய ஒன்று சகாயத்தை பண்ணி அவள் இந்த காரியத்தில் செய்ய முடியாது செய்யணும். அவளை அந்த மாதிரி யார் வந்து நாம் நம்ம நாளில் இனிமேல் கற்றுக்கிறதுங்கிறது அநேகம் பேர் கொஞ்சம் அசௌகரியமாக இருக்கும். ஆசை இருந்தாலும் எல்லோரும் கற்றுக்கலாம். அதுதான் உதாரணம் என்ன கே சுந்தரநாதன் இருந்தால் நன்மையே படித்தவர் அவர் 50 வயசுக்கு அப்புறம் 50-55 வயசுக்கு அப்புறம் சம்ஸ்கிருதத்துக்கு ஆரம்பித்தார். பெரிய சாஸ்திரத்தில் பெரிய நிபுணராகவே அநேக புஸ்தகங்களை அவரே சாஸ்திரத்தில் எழுத முடியாத சக்தி அவருக்கு உண்டாகிட்டு. அதே மாதிரி இப்போ பெரிய வக்கீலருந்து நிறைய சம்பாதிச்சு ஏவி கோபாலாச்சாரியன் ஒருத்தர் இருக்கார். இப்போ கிருஷ்ணகுடியில் அவர் நிறைய இவ்வளோ சாஸ்திரம் தான் எழுதியிருக்காருன்னு சொல்லி சாஸ்திரத்தில் இருக்கிற ரிசர்ச் புத்தகங்கள் இவ்வளோ தான் இருக்காருன்னு கணக்கு வைக்கல இன்னும் எழுதிட்டு இருக்காரு நம்மளது சாஸ்திரத்துக்கு அப்புறம் கூட. அந்த மாதிரி ஆசை இருந்தானா நாமே பண்ணலாம். இல்லை கொஞ்சம் நாம் இல்லை அப்படினாலும் நம்முடைய அடுத்த தலைமுறையாவது அந்த மாதிரி நம்ம கொண்டு வரணும். யார் வந்து வேதங்களையும் சாஸ்திரங்களையும் ஆயுசு வரைக்கும் வேறு காரியம் இல்லாமல் இதே காரியமாக இருந்திருக்காலும் அவளை ரசிக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு. பழைய நாள் எப்படி சத்ரியால் வைஷால் சுத்ரால் எல்லா இதர சகல சமூகங்கள் இந்து நம்ம மதத்தில் எவ்வளோ ஆஸ்திக சமூகத்தில் இருந்தோ எல்லா சமூகத்துக்கும் பிராமணால் ரசிக்க வேண்டியது ஒரு கடமைன்னு இருந்தோ அந்த அந்த மாதிரி இப்போ பிராமணால் வேதத்தை ரசிக்கிறவளாரோ அவளை ரசிக்க வேண்டியது பாக்கி எல்லாருடைய கடமையாக இருக்குது. முழுக்க பிராமணா முழுக்க வேதத்தை ரசிச்சுட்டு இருந்தாலும் பிராமணர்களை ரசிக்க வேண்டியது எல்லாருடைய கிடையாது போயிடும். இல்லை பிராமணர்கள் சில பேர் தான் கொஞ்சம் பேர் தான் வேதத்தை ரசிக்கிறாளா இருந்தானா பாக்கி இருக்க முடியாத பிராமணா பாக்கி இருக்க முடியாத எல்லா வருணத்தார் எல்லாரும் சேர்ந்து அந்த வேதத்தை ரசிக்கிறவளை ரசிக்கணும். வேதத்தை ரசிக்கிறவளை இவ ரசிக்க வேண்டிய ஒரு பொறுப்பு இவாளுதான் இருக்கு. அதனால இந்த சந்தர்ப்பத்தில் இப்போ நம்ம தேசத்தில் எத்தனை பேர் வந்து வேதங்களையும் வேதத்தினுடைய அர்த்தங்களையும் தெரிஞ்சுட்டுருக்காளோ அவள் ஆறுகளும் தெரிஞ்சுட்டு அவளுக்கு நம்மளால எவ்வளவு சகாயம் பண்ண முடியுமோ அந்த சகாயத்தை எல்லாரும் பண்ண வேண்டியதுங்கிறது இன்னும் அது எந்த முறையில் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு முறையில் சகாயம் பண்ண முடியுமா இருக்கும் அந்த மாதிரி அவள் சகாயம் பண்ண வேண்டியதுங்கிறது இன்னும்
இன்னொரு காரியம், நம்ம குழந்தைகளுக்கு இனிமே காலாகாலத்துல உபநயனத்தை பண்ணி ஒரு வயசு வரைக்கும் அவளுக்கு ஒவ்வொரு நாளும் கொஞ்சமாவது வேதாத்தியானம் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு காலம் அவளுக்கு தனியா பிரிச்சு வச்சு அந்த காலத்துல ஒரு வாத்தியாரம் வச்சு ஒவ்வொரு குழந்தைக்கும் வேதத்தை சொல்லி வைக்கணும். அதனுடைய அர்த்தத்தையும் அந்த குழந்தை தெரிவிக்க முடியாது, அதுக்கும் அந்த ஏற்பாடு பண்ணணும். வேதத்தை அர்த்தம் தெரிஞ்சவாளே பெரியவாளே இல்லாம இருந்துட்டா எப்படி பண்றதுங்கிற சந்தேகத்துக்காக தான் சில பேரையாவது இப்ப ஆறு வேதாத்தியம் அர்த்தம் சொல்லி வைக்க தெரிஞ்சுக்க முடியுமோ அவள் எல்லாம் ஏற்பாடு பண்றதுக்கு பண்ணிட்டு இருக்கு. அதனால இந்த ஏற்பாட்டையும் சரி, இந்த மாதிரி குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய ஒரு ஏற்பாட்டையும் சரி, இன்னும் ஏழை குழந்தைகளுக்கு இதே மாதிரி சொல்லி வச்சு இதையும் சொல்லி வச்சு படிப்பையும் சொல்லி வச்சு அந்த மாதிரி சிரமத்தை நம்மால முடிஞ்ச வரைக்கும் சரி, இந்த மாதிரி ரெண்டு மூணு காரியங்களையும் நாம் செய்தோம்னா தேசத்துக்கு அஸ்திவாரத்தை பலப்படுத்தினதாக அர்த்தமாகும். அஸ்திவாரம் இல்லாம பாக்கி எவ்வளவு நம்ம கட்டணம் கட்டினாலும் எவ்வளவு ஆகாசமானம் பறந்தாலும் எவ்வளவு ரயில் ஓடினாலும் எவ்வளவு ரேடியோ சத்தம் போட்டாலும் அதெல்லாம் வந்து ஸ்திரமான ஒரு பலம் இல்லை தேசத்துக்கு. அந்த தபஸும் ஞானமும் அப்பேற்பட்ட மகான்களும் இருக்கிறதுனாலதான் நம்ம எவ்வளவு வரைகளா இருந்தாலும் இதர தேசத்தார் நம்ம ஆண்டு இருந்தாலும் அந்த காலத்திலையும் கூட நாம் வந்து இதர மதக்காரால இங்க வா வான்னு நாம் கூப்பிடாம போனாலும் அவளாவே அநேகம் பேர் வெள்ளக்கார தேசங்கள்ல இருந்து மேற்கு தேசங்கள்ல இருந்தும் நம்ம தேசத்துல நிவேதிதான்னு நிவேதிதாங்கிறோம். அவன் இந்த மாதிரி ஒரு 100 பேர் 150 பேர் அநேகம் சில பேர் தபஸ்விகளா இருக்கிறவாளிடத்துல பக்தி உண்டாயி நம்ம மதத்துக்கு தானே வந்திருக்கா பக்தியோட. பாக்கி மதத்துக்கெல்லாம் இவெல்லாம் போய் போய் கூப்பிட்டு இல்லவனா அவனை மோகப்படுத்தி இல்லவனா பணத்தை கொடுத்து அப்படி வாங்கன்னு கூப்பிடுறது வழக்கம். நம்ம மதத்துக்கு வருதுன்னா நம்ம வந்தா கூட நீ எப்படி நம்ம மதத்தில் சேர முடியும்ட்டு நம்ம தள்ளுறதுக்கு தான் பார்த்துட்டு இருக்கோம். அப்படி நீ தள்ளினாலும் தள்ளி நான் மதத்துலான் இருப்பேன்னு நினைச்சு வந்துவா அவளுக்கு பக்தியோட வந்திருக்கா. அந்த பக்திக்கெல்லாம் காரணம் இந்த மாதிரி வேதமும் அந்த வேதார்த்தமும் அதனால ஏற்பட்ட ஒரு தலசும் இதெல்லாம் தான் காரணம். அதனால இதை நான் ஜாக்கிரதையாக வச்சுக்க வேண்டியதான் தேசத்துக்கு முக்கியமான ஒரு கைங்கரியம் நான் செய்ய வேண்டியது. அதனால நேற்றுக்கு சுதந்திரம் வந்த நாள் இன்னைக்கு சுதந்திரத்துக்கு ஆரம்பிச்சுக்கிண்டு 100வது நாள் இந்த 2 நாளும் வந்து நமக்கு இந்த வேதபாஷத்தினுடைய ஒரு சபையினுடைய ஒரு சுபமுகூர்த்தமாக இருக்கிறதுனால இத்தனையும் அஸ்திவாரத்தை எல்லாத்துக்கும் மூலம் அஸ்திவாரம் இருந்ததுனா இந்த அஸ்திவாரம் இருந்ததுனால தான் இவ்வளவு தூரம் சுதந்திரம் வந்ததோ சுதந்திரத்துக்கு காரணமாக அவெல்லாம் இவ்வளவு தூரம் ரசிக்கணும்னு ஒரு பாடுபட்டதோ இவ்வளவும் இந்த அஸ்திவாரத்தினால தான். ஏங்க அதை நாம் சரியாக ரசிக்க வேண்டியது நம்முடைய கடமை. இந்த அஸ்திவாரம் சரியாக இருந்ததுனா மேலே கட்டணம் கட்டுறது அலங்காரம் பண்ணுறது சிற்பம் பண்ணுறது மாட்டி கட்டுறது அதெல்லாம் அவளவளவுக்கு ஒவ்வொரு காரியத்துக்கு பொறுப்படுத்திக்க முடியாத சமூகங்கள் இருக்குது. அந்த சமூகத்தார் அந்தந்த காரியங்கள்லாம் அவள் நடத்தின்னு இருக்கா. நம்முடைய வைதிகத்தினுடைய காரியம் வேற பலப்படுத்த வேண்டியது அஸ்திவாரத்தை பலப்படுத்த வேண்டியது அந்த காரியத்தை நாம் செய்ய வேண்டியது. நம்முடைய கடையை நான் செஞ்சிட்டோம்னா அந்த பலத்தை வச்சுருந்து மேலே இருக்கிறோம் அவன் அந்த காரியத்தை பார்த்துருக்கா. அதுக்கு ஆதாரத்தை நாம் தயார் பண்ணி கொடுக்க வேண்டியது. அதனால் எல்லோரும் இனிமேல் குழந்தைகளை சரியான 7வது வயசில் உபநயனம் பண்ணி ஒரு 20 வயசு வரைக்கும் நிச்சயம் ஒரு மணி குறையாமல் அவள் வேதத்தையும் வேதத்தினுடைய அர்த்தத்தையும் அவள் தெரிய முடியாது தெரிஞ்சு கொள்ள முடியாத காரியத்தை ஒவ்வொரு இடத்துல எப்படி எப்படி செய்ய முடியுமோ அந்தந்த சந்தர்ப்பத்தை அனுசரித்து அவள் செய்ய வேண்டியதுங்கிறத தெரிவிக்கிறதுக்காகத்தான் எல்லாருக்கும் அழைச்சிருந்தானோட சொல்லி அனுப்பிச்சேன். அதனால் எல்லோரும் இன்னைக்கு வந்திருந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால் மத்தியில் திரும்பியனுடைய வேதத்தில் சொல்லப்பட்ட ஒரு சனாதன சர்மத்தை என்னை ரசிக்கணும், அது இதர தேசத்திலேருந்து வந்தவளுடைய கையில் ஆபத்து சிரமப்படக்கூடாது அப்படிங்கிற உத்தேசத்தோடு அவங்களுக்கு ஜான்சி ராணி சிந்தியாட்டோபி அவர் இவர் ரானா சாஹிப் அவங்களும் அவளுடைய ஞாபகத்துக்காக ராஜாங்கத்துலேயும் அதை கொண்டாடணும்னு சொன்னதுனால நமக்கும் அது இஷ்டம்தான். அது நமக்கும் அவசியம் கொண்டாட வேண்டியது நம்முடைய எந்த மூலமோ அந்த மூலத்தை ரசிக்கிறதுக்காகத்தானே அவள் இவ்வளவும் பிராணத்தை கூட அர்ப்பணம் பண்ணியிருக்காள். அதனால் அவளுக்கும் பகவானுடைய அனுகிரகம் அவளுக்கும் இன்னும் கிடைக்கட்டும் நிறைய அப்படிங்கிற உத்தேசத்தோட அதையும் சுரணிச்சுக்கணும் அப்படிங்கிற அந்த 2 காரியத்தையும் உத்தேசித்து எல்லாரும் அந்த காஞ்சி க்ஷேத்திரத்தில் வந்திருக்கட்டும் அப்படிங்கிற உத்தேசத்தோட செய்யுது. அந்த ஞாபகத்தோட எப்பவும் வேதத்தை ரசிச்சுட்டு வேதம் நம்ம ரசிக்க வேண்டியது நான் அதை நம்ம வந்து கையாள வேண்டியது அதை நான் கையாண்டுட்டே இருந்தோம்னா தானே அதை நம்ம ரசிக்கும். அந்த மாதிரி அப்படி வேதமானது எப்பவும் சாஸ்திரமாக வழங்குங்கிறதுக்காகத்தான் தமிழ் தேசத்தில் பெரிய புராணம்னு ஒரு புராணம் இருக்கு. அதில் தான் 63 நயன்மார்கள் வச்சிருக்காங்க அவருடைய சரித்திரங்கள்லாம் சொல்லியிருக்காங்க அந்த பெரிய புராணத்தில். அந்த பெரிய புராணத்தில் முதல் மாற்றம் எடுத்த உடனே வேதநிதி தலைத்துவாங்கன்னு வச்சிருக்கு. அதுக்காக தான் அதையும் எழுதி சொன்னேன் வேதநிதி தலைத்துவாங்க அப்படிங்கிறது
வச்சா அந்த மாதிரி ஒரு குறையில்லாம சுகமா இருக்கணும். இப்ப இருக்கிற வேத வித்துக்கள் சாஸ்திர வித்துக்கள் எல்லாரும் வேதத்தை முக்கியம் வச்சிருந்து அதனுடைய கர்மானுஷ்டானத்தை தாங்களும் பண்ணிட்டு இன்னும் நாலு பேர் பண்ண முடியாத அவளுக்கு தெரிவிச்சுட்டு இருக்கின்றது அவளுடைய கடமை. பாக்கி எல்லாருடைய கடமை நம் இனிமே அடுத்ததுல வர நம்மாட்டம் ஆகாம அடுத்ததுல வர அவ ஏதாவது ஒரு கர்மானுஷ்டானம் பண்ணணுமானா அவளுக்கு தெரிவிக்க முடியாது, நம்ம செஞ்சு கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமை. இனிமே அடுத்தது வர ஒண்ணும் தெரியல எனக்கு, எனக்கு ஒண்ணும் தெரியல வயசாகிட்டு பாலியத்துல ஒண்ணும் படிக்கலையேன்னு ஒரு துக்கம் அவள் படப்படாது, படாம இருக்க முடியா நம்ம தயாரம் பண்ண வேண்டியது நம்முடைய கடமை. அது இன்னைக்கு இன்னைக்கு அந்த சங்கல்பம் பண்ணிக்க வேண்டியது. இன்னும் நம்ம சந்ததிகள் வரவங்களுக்கு இது எத்தனையோ நமக்கு தெரியாத பாஷை, எந்தெந்த தேசத்துல பாஷை, நமக்கு சம்மந்தம் இல்லாத பாஷை, அதெல்லாம் ஏதோ ஜீவத்துக்கு உபயோகப்படுவதற்காக எத்தனையோ கஷ்டப்பட்டு அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம். அதனால அப்படி தெரிஞ்சுக்கிற ஒரு குழந்தைகளுக்கு இது தெரியறது பெரிய காரியம் இல்லை. இது அதனால அவளுக்கு அந்த மாதிரி ஒரு குறை இல்லாமல் செய்துட்டு நம்ம சுகமா இருக்கணும். எல்லாத்தையும் ஈஸ்வரனுடைய அனுகிரகத்தினால ஒரு குறவும் இல்லாமல் இந்த காரியங்கள்லாம் பூர்த்தி ஆகணும்னு பிரார்த்திக்க வேண்டியது. பிரிவாசரணம். அடுத்த நிகழ்ச்சி நித்ய குரு பாதுகா பூஜை. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னபதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே மமோபாத்த சமஸ்த துரிதக்ஷயத்வார ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் குரு பிரசாத சித்தியர்த்தம் குரு பிரீத்தியர்த்தம் குரு பாத பூஜாம் அத்ய கரிஷ்யே. குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நம. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீச்சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். எல்லோரும் குருவை பெரிவாள தியானம் பண்ணிண்டு அர்ச்சனை பண்ணுவோம். அஷ்டோத்திரம் பெரிவா அஷ்டோத்திரம் பல அஷ்டோத்திரங்கள் இருக்கு, அதுல எளிமையா சுலபமா எது இருக்கோ அதை நான் இப்ப சொல்றேன். எல்லோரும் இதை கேட்டுண்டே திருப்பி சொல்ல முடிஞ்சுவா சொல்லி சொல்லி பெரியவாளுக்கு பாதத்துல ஒவ்வொரு புஷ்பத்தை அர்ச்சனை பண்ணலாம். ஓம் ஸ்ரீ காஞ்சி காமகோட்டி பீடாதீஸ்வராய நமஹ. ஸ்ரீமத் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி குருப்யோ நமஹ. சந்நியாசாஶ்ரமசிகராய நமஹ. காஷாய தண்டதாரிணே நமஹ. சர்வபீடாபஹாரிணே நமஹ. ஸ்வாமிநாத குரவே நமஹ. கருணாசாகராய நமஹ. ஜகதாகர்ஷண சக்திமதே நமஹ. சர்வசராசர ஹ்ருதயஸ்தாய நமஹ. ஓம் பக்த பரிபாலக ஶ்ரேஷ்டாய நமஹ. தர்ம பரிபாலகாய நமஹ. ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வத்யாச்சார்யாய நமஹ. ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி பூஜிதாய நமஹ. சிவசக்தி ஸ்வரூபாய நமஹ. பக்தாபீஷ்ட பிரதாயகாய நமஹ. பிரம்மண்ய போஷகாய நமஹ. பிரம்ம விஷ்ணு சிவைக்க ஸ்வரூபாய நமஹ. காஞ்சி க்ஷேத்ரவாசாய நமஹ. கைலாச சிகரவாசாய நமஹ. ஸ்வதர்ம பரிபோஷகாய நமஹ. சாதுர்வண்ண சம்ரக்ஷகாய நமஹ. லோகரக்ஷண சங்கல்பாய நமஹ. ஓம் பிரம்மநிஷ்டாபராய நமஹ. சர்வ பாபஹராய நமஹ. தர்மரக்ஷக சந்துஷ்டாய நமஹ. பக்தார்ப்பிததன ஸ்வீகர்த்ரே நமஹ. சர்வோபனிஷத் சாரஜ்ஞாய நமஹ. சர்வசாஸ்திர கம்யாய நமஹ. சர்வலோக பிதாமகாய நமஹ. பக்தாபீஷ்ட பிரதாயகாய நமஹ. பிரம்மண்ய போஷகாய நமஹ. நானாவித புஷ்பார்ச்சிதபதாய நமஹ. ருத்ராட்ச க்ரீடதாரிணே நமஹ. பஸ்மோத்தூளித விக்ரஹாய நமஹ. சர்வஜ்ஞாய நமஹ.
சர்வச்சராச்சர வியாபகாய நமஹ, அநேக சிஷ்ய பரிபாலகாய நமஹ, மனச்சாஞ்சல்ய நிவர்த்தகாய நமஹ, அபயஹஸ்தாய நமஹ, பயாபகாய நமஹ, யஜ்ஞபுருஷாய நமஹ, யஜ்ஞானுஷ்டான ருசிப்ரதாய நமஹ, யஜ்ஞசம்பன்னாய நமஹ, யஜ்ஞசஹாயகாய நமஹ, யஜ்ஞபலதாய நமஹ, யஜ்ஞப்ரியாய நமஹ, உபமானரஹிதாய நமஹ, ஸ்பட்டிக துளசி ருத்ராட்ச ஹார தாரிணே நமஹ, சாதுர்வர்ண சமதிருஷ்டயே நமஹ, ருக்யஜிஸ்ஸாம அதர்வணாதி சதுர்வேத சம்ரக்ஷகாய நமஹ, தக்ஷிணாமூர்த்தி ஸ்வரூபாய நமஹ, ஜாக்ரத் ஸ்வப்ன சுஷுப்தி அவஸ்தாதீதாய நமஹ, கோடி சூரிய துல்ய தேஜோமய ஷரீராய நமஹ, சாது சங்க சம்ரக்ஷகாய நமஹ, அஸ்வகஜ கோபூஜா நிர்வர்த்தகாய நமஹ, குருபாதுக பூஜா துரந்தராய நமஹ, கனகாபிஷிக்தாய நமஹ, ஸ்வர்ண வில்வதள பூஜிதாய நமஹ, சர்வஜீவ மோக்ஷதாய நமஹ, மூக வாக்தான நிபுணாய நமஹ, நேத்ர தீக்ஷாதானாய நமஹ, த்வாதசலிங்க ஸ்தாபகாய நமஹ, கானரசப்ரியாய நமஹ, ப்ரஹ்மஜானோபதேசகாய நமஹ, சகலகலாசித்திதாய நமஹ, சாதுர்வண்ண பூஜிதாய நமஹ, அநேக பாஷா சம்பாஷண கோவிதாய நமஹ, அஷ்டசித்திப்ரதாயகாய நமஹ, ஓம் ஸ்ரீ சாரதாமட சுஸ்திதாய நமஹ, நித்யான்னதான சுப்ரீதாய நமஹ, பிரார்த்தனா மாத்திர சுலபாய நமஹ, பாதயாத்ரப்ரியாய நமஹ, நானாவித மதபண்டிதாய நமஹ, ஸ்ருதிஸ்மிருதி புராணஜ்ஞாய நமஹ, தேவ யக்ஷ கிண்ணர கிம்புருஷ பூஜ்யாய நமஹ, ஸ்ரவணானந்தகர கீர்த்தயே நமஹ, தர்சனானந்தாய நமஹ, அத்வைதானந்த பரிதாய நமஹ, அவ்யாஜ கருணாமூர்த்தயே நமஹ, சைவ வைஷ்ணவாதி மான்யாய நமஹ, ஸ்ரீ சங்கராச்சாரியாய நமஹ, தண்ட கமண்டலோஹஸ்தாய நமஹ, வீணா மிருதங்க சகலவாத்ய நாதஸ்வரூபாய நமஹ, ராமகதா ரசிகாய நமஹ, வேத வேதாங்க ஆகமாதி சகல கலா சதஸ் பிரவர்த்தகாய நமஹ, ஹிருதய குஹாசயாய நமஹ, சதருத்ரீய வர்ணிதஸ்வரூபாய நமஹ, கேதாரேஸ்வரநாதாய நமஹ, அவித்யாநாசகாய நமஹ, நிஷ்காம கர்மோபதேசகாய நமஹ, லகுபக்தி மார்க்கோபதேசகாய நமஹ, லிங்கஸ்வரூபாய நமஹ, சாலக்ராம சூக்ஷ்மஸ்வரூபாய நமஹ, காலட்யாம் சங்கர கீர்த்தி ஸ்தம்ப நிர்மாணகர்த்ரே நமஹ, ஜிதேந்திரியாய நமஹ, சரணாகத வத்சலாய நமஹ, ஸ்ரீசைல சிகரவாசாய நமஹ, டமருகநாத வினோதாய நமஹ, விருஷபாரூடாய நமஹ, துர்மத நாசகாய நமஹ, ஆபிசாரிக தோஷஹர்த்ரே நமஹ, மிதாஹாராய நமஹ, மிருத்யுமோசக சக்தியாய நமஹ, ஸ்ரீ சக்ரார்ச்சன தத்பராய நமஹ, தாசானுக்ரஹ காரகாய நமஹ, அனுராதா நக்ஷத்ர ஜாதாய நமஹ, சர்வலோக க்யாதசீலாய நமஹ, வெங்கடேஸ்வர சரண பத்ம ஷட்பதாய நமஹ, ஸ்ரீ மகாத்ரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வர பூஜா பிரியாய நமஹ, ஸ்ரீமத் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சத்குரு பரபிரம்மணே நமஹ, குருப்யோ நமஹ, பரமகுருப்யோ நமஹ, பரமேஷ்டி குருப்யோ நமஹ, பராத்பர குருப்யோ நமஹ, குரு பரம்பராபியாம் நமஹ, குரு பாதுகாபியாம் நமோ நமஹ. அடுத்தது ஊதுபத்தி இருந்தா அதை காமிச்சு தூபம், நெய் தீபம் இருந்தா காமிச்சு அதை நெய் தீபம் தீபம் காமிச்சுட்டு நைவேத்தியம், நைவேத்தியம் வெத்தலைப்பாக்கு பழம் இதுலேருந்து ஆரம்பிச்சு
அவளுக்கு எது சௌரியமோ அதுபடி நைவேத்தியம் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது கற்பூர ஹாரத்தை பண்ணி எல்லோரும் பிரதட்சிண நமஸ்காரம் பண்ணி பெரியவாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லோரும் க்ஷேமமா இருக்கணும், லோகம் பரம மங்களமா சௌக்கியமா இருக்கணும், எல்லோரும் வியாதி வக்க இல்லாத ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யத்தோட சாந்தம் அமைதியோட ஞான வைராக்கியத்தோட எல்லோரும் நல்லவர்களாயிருந்து நன்மையை அடையணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பூஜையை தினம் செய்யலாம். குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீச்சந்திரசேகர குரும் பிரணமாமி உதான்வகம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரு பாத பூஜை நிறைவடைஞ்சது. பெரியவா சரணம். திருச்சிற்றம்பலம் நிலை பெருமாறு எண்ணுதியேல் நெஞ்சே நீவா நித்தலும் எம்பிரானுடைய கோயில் புக்கு புலர்வதன் முன் அலகிட்டு மெழுக்குமிட்டு பூமாலை புனைந்து ஏத்தி புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு கூத்தும் ஆடி சங்கராஜய போற்றி போற்றி என்றும் அலைபுனல் சேர் செஞ்சடையம் ஆதி என்றும் ஆரூரா என்றென்றே அலரானில்லே. தந்தது உந்தன்னை கொண்டது எந்தன்னை சங்கரா ஆர்வலோ சதுரர் அந்தம் ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றது ஒன்று என்பால் சிந்தையே கோயில் குண்டயம் பெருமான் திருப்பெரும் துறையுரை சிவனே எந்த ஏ ஈசா உடல் இடம் கொண்டாய் இதற்கு இளன்வோர் கைமாறே அன்னனடையாறு அமுதமொழியார் அவர்கள் பயில் தில்லை தென்னன் தமிழும் இசையும் கலந்த சிற்றம்பலம் தன்னுள்
பொன்னும் மணியும் நிரந்ததலத்து புலித்தோல் பியர்கிட்டு மின்னின் இடையாள் உமையாள் காண விகிர்தன் ஆடுமே. நெட்டையிலா உடல் நீத்து என்னை ஆண்ட நிகரிலா வண்ணங்களும் சிட்டன் சிவனடியாரை சீராட்டும் திறங்களுமே சிந்தித்து அட்டமூர்த்திக்கு என் அகம் நகவூரும் அமிழ்தினுக்கு ஆலனீழற்பட்டனுக்கு என்னை தன்பார்படுத்தானுக்கே பல்லாண்டு குருதுமே. நெஞ்சம் ஈசனை காண்பதே விரும்பி நிரந்தரம் திருவாக்கினில் நிகழ்வது அஞ்செழுத்துமே ஆக ஆளுடைய அம்மை செம்மலர் கைகுவித்து அருளி தஞ்சமாகி அரும் தவம் புரிய தரிப்பரே அவள் தனிப்பெரும் கணவர் வஞ்சம் நீக்கிய மாவின் மூலத்து வந்து தோன்றினார் மலைமகள் காண திருச்சிற்றம்பலம். பெரியவா சரணம். பெரியவா வானொலியின் காலை நிகழ்ச்சிகள் இத்துடன் நிறைவடைகின்றன. எமது அடுத்த ஒளிபரப்பு இன்று மாலை இந்திய நேரப்படி 6 மணிக்கு துவங்கும். பெரியவா சரணம்.